वेलकम टू मैथ्स वेरी ईसि चाप्टर सेवन सेवन पॉइंट सिक्स फोर्टीन से पाकपो ईक्वल टू इंटरगल ऑफ एक्स इंटू लॉग एक्स होल स्क्वायर डीएक्स पाती लॉगरिथमिक फंक्शन अलजेब्रिक फंक्शन लॉगरिथमिक फंक्शन मोदी वर्द अब एफ ऑफ एक्स लॉग एक्स होल स्क्वायर जी एफ एक्स वो एक्स अब इंटरगल ऑफ एक्स इंटू लॉग एक्स होल स्क्वायर डीएक्स ईक्वल टू एफ ऑफ एक्स अब लॉग एक्स होल स्क्वायर जी एफ एक्स इंटरग्रेट पड़ी एक्स इंटू डीएक्स माइनस इंटरगल ऑफ d by dx of f of x log x square integral of x dx is whole dx log x whole square x dx on pathi x square by 2 varum minus d by dx of log x square modhula square irukku appo 2 into log x varum appo log x vandu differentiate panumbodhu 1 by x varum appo 2 log x by x idha differentiate panumbodhu idha integral panumbodhu x square by 2 varum इतना टू कैनसल आगे एक्स और एक्स कैनसल एक्स स्क्वायर बाय टू इंटू लॉग एक्स होल स्क्वायर माइनस इंटरगल ऑफ एक्स इंटू लॉग एक्स डीएक्स इक्वेशन टर्म मटेंगे इंटरगल ऑफ एक्स इंटू लॉग एक्स डीएक्स पाती अलजेब्रिक लॉग फंक्शन अब लॉग एल एल वो मुझे एफ ऑफ एक्स अलजेब्रा रहा जी एफ एक्स इंटरग्रेट पड़ी इंटरगल ऑफ एक्स इंटू लॉग एक्स डीएक्स पाती लॉग एक्स अब वे इंटरगल ऑफ x into dx minus integral of differentiation of log x d by dx of log x integral of x into dx is whole dx x integrate panina x square by 2 log x minus idha vandu differentiate panina 1 by x idha vandu integrate panina x square by 2 idhula or x cancel aagum appo x by 2 rum 1 by 2 velli eduthina x square by 2 into log x minus 1 by 2 into integral of x dx அப்போ x ஸ்கொயர் பை 2 இன்டு log x இது இன்டகிரேட் பண்ணினா 1 பை 2 இன்டு x ஸ்கொயர் பை 2 வரும் அப்போ 1 பை 2 வந்து 2 ஆல் மல்டிபிள் பண்ணும்போது x ஸ்கொயர் பை 4 ஆயிருது பிளஸ் c ஸோ இதை வந்து ஈக்குவேஷன் 1 ல சப்ஸ்டிட் பண்ணினா i ஈக்குவல் டு x ஸ்கொயர் பை 2 இன்டு log x ஹோல் ஸ்கொயர் மைனஸ் x ஸ்கொயர் பை 2 log x பிளஸ் x ஸ்கொயர் பை 4 பிளஸ் c இது ஏன் பிளஸ் மாறுதுன்னா அங்கே மைனஸ் இருக்கு ஸோ இதில் மைனஸ் வந்துடுது இதில் பிளஸ் ஆயிருது இதுதான் ஆன்சர் 15 சம் i ஈக்குவல் டு இன்டகிரல் ஆஃப் x ஸ்கொயர் பிளஸ் 1 इंटू लॉग एक्स डीएक्स रेम टर्म लॉग एक्स मल्टी पड़ीना ई ईक्वल टू इंटरगल ऑफ एक्स स्क्वायर लॉग एक्स डीएक्स प्लस इंटरगल ऑफ लॉग एक्स डीएक्स रे इंटग्रेशन ई ईक्वल टू आई वन प्लस आई टू आई टू आई वन आई वन ईक्वल टू इंटरगल ऑफ एक्स स्क्वायर लॉग एक्स डीएक्स अलजेब्रा प्लस लॉगरिथमिक अब लॉगे वो एफ ऑफ एक्स अलजेब्रा एक्स जी ऑफ एक्स अब इंटरगल ऑफ एक्स स्क्वायर लॉग एक्स डीएक्स ईक्वल टू एफ ऑफ एक्स अब लॉग एक्स इंटू इंटरगल ऑफ एक्स स्क्वायर डीएक्स माइनस इंटरगल ऑफ डी बाय डीएक्स ऑफ एफ ऑफ एक्स लॉग एक्स इंटू इंटरगल ऑफ एक्स स्क्वायर डीएक्स होल इंटू डीएक्स एक्स स्क्वायर इंटरग्रेट पड़ी एक्स क्यूब बाय थ्री लॉग एक्स इंटू एक्स क्यूब बाय थ्री माइनस लॉग एक्स डिफरेंशिएट पड़ी वन बाय एक्स एक्स स्क्वायर इंटरग्रेट पड़ी एक्स क्यूब बाय थ्री अब और एक्स कैंसल आ वन बै थ्री वे एक्स क्यूब बै थ्री इंटू लॉग एक्स माइनस वन बै थ्री इंटू इंटरगल ऑफ एक्स स्क्वायर डीएक्स अब एक्स स्क्वायर इंटरग्रेट पड़ी एक्स क्यूब बै थ्री अब एक्स क्यूब बै थ्री इंटू लॉग एक्स माइनस वन बै थ्री इंटू एक्स क्यूब बै थ्री थ्री मल्टिपल पड़ी एक्स क्यूब बै थ्री इंटू लॉग एक्स माइनस वन बै नयन एक्स क्यूब वो इंडा इंटरगल कंसिडर पड़े इंटरगल इंटरगल आई टू ईक्वल टू इंटरगल ऑफ लॉग एक्स डीएक्स लॉग एक्स इंटू वन अब लॉगरिथमिक अलजेब्रा एफ ऑफ एक्स लॉग एक्स जी ऑफ एक्स इंटू वन लॉग एक्स नमुक इंटग्रेशन क्या इप्ली प्रो इंटग्रेशन ऑफ लॉग एक्स डीएक्स पाती लॉग एक्स इंटू इंटरगल ऑफ डीएक्स माइनस इंटरगल ऑफ लॉग एक्स डी बाय डीएक्स ऑफ लॉग एक्स इंटरगल ऑफ डीएक्स इंटू डीएक्स लॉग एक्स इंटू डीएक्स इंटरग्रेट पड़ी एक्स माइनस लॉग एक्स इंटरग्रेट पड़ी डिफरेंशिएट पड़ी वन बाय एक्स इंटरग्रेट पड़ी एक्स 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 कैंसिल अब इंटरगल ऑफ डीएक्स मट वो अब एक्स इंटू लॉग एक्स माइनस डीएक्स वो इंटरग्रेट पड़ी एक्स लॉग एक्स माइनस एक्स वो सो अब आई इक्वल टू आई वन प्लस आई टू सो सब्स्टिट्यूट पड़ी एक्स क्यूब बाय थ्री इंटू लॉग एक्स माइनस एक्स क्यूब बाय नाइन प्लस एक्स इंटू लॉग एक्स माइनस एक्स प्लस वो लॉग एक्स टर्म ग्रूप पड़ी एक्स क्यूब बाय थ्री माइनस एक्स इंटू लॉग एक्स माइनस एक्स क्यूब बाय नाइन माइनस एक्स प्लस सी इधर आंसर अर्थात सिक्सटीन संभव पड़ो पूरा बना रहे उत्तर के सम्मल वंदे एक्सपोनेंशियल फॉर्म वंदे अधिक कपर ब्रैकेट ला एफ ऑफ एक्स प्लस एफ डैश ऑफ एक्स डी एक्स ने इवेंट चिना
f of x plus f dash of x into dx னு இருந்துச்சுனா அதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்ம் இன்டு f of x plus c னு எழுதிக்கலாம். அதாவது e பவர் x இன்டு f of x plus பிராக்கெட்ல f of x plus f dash of x ஒரு ஃபங்க்ஷன் அதோட டிஃபரன்ஷியேஷன் பக்கத்தில் இருந்துச்சு அடிஷனில் இருந்து அதை வந்து இன்டகிரேட் பண்ண வேண்டியதாக இருந்தால் அதுக்கு ஆன்சர் எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்மை எழுதிட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் எழுதினால் போதும். ஸோ இந்த வர நாலஞ்சு சம்மில் இந்த ஃபார்ம் தான் நம்ம பண்ணி ஆன்சர் எழுத போகிறோம். 16 சம்மு ஐ ஈக்குவல் டு இன்டகல் ஆஃப் இ பவர் எக்ஸ் ப்ராக்கெட்டில் சைன் எக்ஸ் ப்ளஸ் காஸ் எக்ஸ் இன்டூ டிஎக்ஸ். இப்போ சைன் எக்ஸோட இன்டக்ஷன் என்னது, இது டிஃபரன்ஷியேஷன் என்னது காஸ் எக்ஸ். ஸோ இது எஃப் ஆஃப் எக்ஸ், இது எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸாக வருது. ஸோ இ பவர் எஃப் ஆஃப் எக்ஸ் இ பவர் எக்ஸ் இன்டூ எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் டிஎக்ஸ் வந்துச்சுன்னா நம்ம ஆன்சர் வந்து இ பவர் எக்ஸ் எக்ஸ் இன்டூ எஃப் ஆஃப் எக்ஸ் தானே. ஸோ இதில் வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைன் எக்ஸ், எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் பார்த்தீங்கன்னா காஸ் எக்ஸ். ஸோ இந்த ஃபார்மெட்டில் இருக்கனால இன்டகல் ஆஃப் இ பவர் எக்ஸ் இன்டூ சைன் எக்ஸ் ப்ளஸ் காஸ் எக்ஸ் டிஎக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இ பவர் எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து மட்டும் எதனால் போதும் சைன் எக்ஸ் ப்ளஸ் சி. ஸோ இதுதான் ஆன்சர். அடுத்து 17 சம்மு ஐ ஈக்குவல் டு இன்டகல் ஆஃப் எக்ஸ் இன்டூ இ பவர் எக்ஸ் டிவைட் பை ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஹோல் ஸ்கொயர் டிஎக்ஸ். இந்த மாதிரி வந்து இ பவர் எக்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் வந்துச்சுன்னா இந்த கீழே உள்ள டேம் படி மேலே உள்ள டேம் மாற்றுங்க. ஸோ இங்கே வந்து ஒன் ப்ளஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது. ஸோ இன்டகல் ஆஃப் ஒன்று ஆட் பண்ணி ஒன்று மைனஸ் பண்ணால் மேலே அது சேஞ்ச் ஆகப்போகிறது. அப்போ ஒன் ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் ஒன் டிவைட் பை ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஹோல் ஸ்கொயர் இன்ட்டு இ பவர் எக்ஸ் டிஎக்ஸ். இப்போ இதை ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. அப்போ பிரிச்சிங்கன்னா இன்டகல் ஆஃப் ஒன் ப்ளஸ் எக்ஸுக்கு கீழே ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ஒன் பை ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஹோல் ஸ்கொயர் இன்ட்டு இ பவர் எக்ஸ் டிஎக்ஸு. இதில் வந்து ஒரு கேன்சல் ஆகிடும். அப்போ இன்டகல் ஆஃப் ஒன் பை ஒன் ப்ளஸ் எக்ஸ் இந்த மைனஸ் உள்ளே கொண்டு போயிருக்க ப்ளஸ் மைனஸ் ஒன் டிவைட பை ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஹோல் ஸ்கொயர் இன்ட்டு இ பவர் எக்ஸ் டிஎக்ஸு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதை எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்திங்கன்னா இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணிங்கன்னா இந்த டேர்ம் வரும். எஃப் ஆஃப் எக்ஸ் ஒன் பை ஒன் ப்ளஸ் எக்ஸு டிஃப்ரென்ஷியேட் பண்ணிங்கன்னா ஒன் பை எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணிங்கன்னா மைனஸ் ஒன் பை எக்ஸ் ஸ்கொயர். அப்போ மைனஸ் ஒன் பை எக்ஸ் ஸ்கொயருங்கிறதுக்கு பதிலாக ஒன் ப்ளஸ் எக்ஸ் இருக்குது. அப்போ ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர். ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்குது, எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் இருக்குது, இன்ட்டு இ பவர் எக்ஸ் இருக்குது. ஸோ ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். ஸோ ஃபார்முலா ஆனது இ பவர் எக்ஸ் இன்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் டிஎக்ஸாக இருந்தால் ஆன்சர் வந்து இ பவர் எக்ஸ் இன்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸு. ஸோ அதில் எஃப் ஆஃப் எக்ஸ் என்னது ஒன் பை ஒன் ப்ளஸ் எக்ஸு. அப்போ ஐ ஈக்குவல் டு இன்டகிரேட் பண்ணிங்கன்னா இ பவர் எக்ஸ் இன்ட்டு ஒன் பை ஒன் ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் சி. ஸோ இ பவர் எக்ஸ் மேலே இ பவர் எக்ஸ் டிவைட பை ஒன் ப்ளஸ் எக்ஸ் இன் ப்ளஸ் சின்னு வரும். அடுத்து 18 ஐ ஈக்குவல் டு இன்டகல் ஆஃப் இ பவர் எக்ஸ் இன்ட்டு ஒன் ப்ளஸ் சைன் எக்ஸ் டிவைட் பை ஒன் ப்ளஸ் காஸ் எக்ஸ் டிஎக்ஸ். இதில் வந்து நம்ம சப்ஸ்டிடியூஷன் எதுவுமே பண்ண முடியாது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரிகனோமெட்ரி ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். ஹாஃப் ஆங்கிள் ஃபார்முலா பார்த்திங்கன்னா அதை யூஸ் பண்ணி இதை வந்து நம்ம மேலே உள்ள ஃபார்முலாக்கு ஏற்றாமல் கன்வெர்ட் பண்ண போகிறோம். அதை ஒன் ப்ளஸ் சைன் எக்ஸ் டிவைட் பை ஒன் ப்ளஸ் காஸ் எக்ஸ் என்ன பண்ண போகிறோம்னா தனித்தனியாக பிரிக்க போகிறோம். இன்டகல் ஆஃப் இ பவர் எக்ஸ் இந்த ஒன்று கீழே ஒன் ப்ளஸ் காஸ் எக்ஸ் ஆகும், சைனுக்கு கீழே ஒன் ப்ளஸ் காஸ் ஆகும் எழுத போகிறோம். ஒன் பை ஒன் ப்ளஸ் காஸ் எக்ஸ் ப்ளஸ் சைன் எக்ஸ் டிவைட் பை ஒன் ப்ளஸ் காஸ் எக்ஸ் டிஎக்ஸு. நம்ம ரெண்டு ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். ஒன் ப்ளஸ் காஸ் தீட்டாக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ காஸ் ஸ்கொயர் தீட்டா பை டூன்னு எழுத போகிறோம். சைன் தீட்டாக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ சைன் தீட்டா பை டூ காஸ் தீட்டா பை டூன்னு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த இதை வந்து இந்த ஃபார்முலாலையும் இதை வந்து இந்த ஃபார்முலாலையும் மாற்ற போகிறோம். அப்போ இன்டகல் ஆஃப் இ பவர் எக்ஸ் இன்ட்டு ஒன் ப்ளஸ் காஸ் எக்ஸுங்கிறத ஒன் பை டூ இன்ட்டு காஸ் ஸ்கொயர் எக்ஸ் பை டூன்னு வரப்போகுது ப்ளஸ் இது வந்து டூ சைன் எக்ஸ் பை டூ காஸ் எக்ஸ் பை டூன்னு வரப்போகுது. இங்கே வந்து டூ காஸ் ஸ்கொயர் எக்ஸ் பை டூன்னு வரப்போகுது. இதில் ஒரு காஸ் எக்ஸ் பை டூன்னு அடிபடப்போகுது. இதை வந்து மேலே கொண்டு போனால் சிக்கன் ஸ்கொயர் எக்ஸ் பை டூன்னு வரப்போகுது. அப்போ இன்டகல் ஆஃப் இ பவர் எக்ஸ் இன்ட்டு சிக்கன் ஸ்கொயர் எக்ஸ் பை டூ டிவைட் பை டூ ப்ளஸ் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது அடிபட்டது போக சைன் பை காஸுங்கிற டேன் ஆகிரும். இந்த டூ டூ காஞ்சர் அப்போ டேன் எக்ஸ் பை டூ டிஎக்ஸ்னு வரப்போகுது. இதை கிட்ட தூக்கி எழுதுனீங்கன்னா இன்டகல் ஆஃப் இ பவர் எக்ஸ் டேன் எக்ஸ் பை டூ ப்ளஸ் சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் பை டூ டிவைட் பை டூ இன்ட்டு டிஎக்ஸ்னு வருது. இதை எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்திங்கன்னா டேன் எக்ஸ் பை டூ எடுத்திங்கன்னா இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் பை டூ இந்த டூ இருக்குன்னா ஒன் பை டூ வரும். அப்போ சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் பை டூ பை டூ வருது. ஸோ இந்த ஃபார்முலா ஃபார்மேட் பார்த்திங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ்னு வந்துருச்சு. ஸோ நமக்கு தெரியும் இன்டகல் ஆஃப் இ பவர் எக்ஸ் இன்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் டிஎக்ஸ்னு பார்த்தீங்கன்னா இ பவர் எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸ். ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஐ ஈக்குவல் டு இ பவர் எக்ஸ் இன்ட்டு டேன் எக்ஸ் பை டூ ப்ளஸ் சின்னு வரும். தேங்க்யூ.